WatchItAgain நேயர்களுக்கு வணக்கம். நான் மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு உங்க வீடியோல எங்க கூட்டி வந்திருக்கேன்னா சத்யம் காஸ் கோயம்புத்தூர் அங்க தான் வந்திருக்கோம். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னா பாப்பம்பட்டி பிரிவு நியர்ல இருந்து ஒரு 100 feet டிஃபரண்ட்ல தான் இருக்கு. இன்னைக்கு என்ன மாதிரி வண்டி பார்க்க போறோம்னா ஒரு ஆஃப் ரோட் கிங் ஒரு 4x4 வண்டி பத்தி தான் பார்க்க போறோம். பஜீரோ இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் இன்ஜின் கண்டிஷன்ல இருந்து எல்லாமே எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. அப்பதான் நான் போற எஃபெக்ட் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பார்த்துடலாங்க. நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாவே தெரியும் என்ன வண்டின்னு. நம்பர் பார்த்தீங்கன்னாவே தெரியும் 2345 Mitsubishi Pajero. சூப்பராக இருக்குங்க வண்டி. ஒரிஜினல் பெயிண்டிங்லேயே இருக்குங்க வண்டி. 2006 சிங்கிள் ஓனருங்க. சிங்கிள் ஓனர். இப்போ தான் எஃப்சி காமிச்சிருக்கு. 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டீசல் டயரில் ஒரு 50% இருக்குங்க. ஸ்டெப்னி அன்யூஸு உள்ள 4x4ங்க. 4x4 எல்லாமே வந்துடும் பக்கா ஒர்க்கிங்க. சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் நம்பர். அது ஃபேன்சி நம்பர்னா எல்லாமே நல்லா இருக்குங்க வண்டி. எதுவும் பண்ண வேண்டாம், எடுத்து ஓட்டலாம். அப்படியே நீங்கள் எடுத்து ஓட்டுற கண்டிஷன் தான் இருக்கும். அலைவீல் வந்துடும், 4x4 வந்துடும். டயர் நல்லாயிருக்கும். இப்போ இந்த நம்பர் தான் இப்போது இந்த வண்டியில் ஹைலைட்டு. கோயம்புத்தூர் நம்பர் சிங்கிள் ஓனர். வண்டி நம்பர் 2345. முதலமைச்சர் ஸ்டாலின் இதே நம்பர் தான் வச்சுருக்காரு இப்போ வரைக்கும். இன்ஜின் கண்டிஷன் மிட்சுபிஷி பஜேரோ நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை, தெளிவாக இருக்கும். 1,75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி. 175 ஓடி இருக்குது. பக்கா மைனஸ் பக்காவாக இருக்குது வண்டி. இப்போ வரைக்கும் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டோ 100% இருக்குங்க. வண்டியே 100% இருக்குங்க. இதெல்லாம் அதிகபட்சம் செலவு வைக்காத வண்டி. கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா செலவு கம்மியாக தான் இருக்கும். நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான். வண்டி தெளிவாக இருக்குங்க. 100% வச்சுருக்கோம். ஆமாங்க ஜி. இது மார்க்கெட் ப்ரைஸ்னு சொல்ல முடியாது. இந்த வண்டி இருக்கிற கண்டிஷன் பொறுத்து இது ரேட்டே. இதே 4 ரூபாய்க்கு வண்டி இருக்குது, 5 ரூபாய்க்கு வண்டி இருக்குது. வண்டி நம்ம வச்சுருக்கிற கண்டிஷன் தான். இது 2006 கோயம்புத்தூர் நம்பர் சிங்கிள் ஓனர் தான். 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டியில் மெக்கானிக் கண்டிஷன், பாடியில் ஒரிஜினல் பெயிண்டிங்கில் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. 100% கொடுக்கலாங்க. ஒரிஜினல் பெயிண்டிங்கில் தான் இருக்குது. சிங்கிள் ஓனர். நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி நம்பர் 2345. எடுத்து இப்போ எந்த ஒர்க்கும் பண்ணணுங்கிறது இல்லை. ஏசியிலேருந்து எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 520 கேட்குதுங்க. 520 சின்ன டிஃப்ரெண்ட்டில் கொடுக்கலாம். ஜி எல்லாமே பாதி பண்ணலாம் ஜி. பாதி பண்ணலாம்.